A very good day to all students. Today we'll be looking at the second half of the chapter, the last lesson written by Alphonse Daudet. Okay, so modale sonna maari France and Prussian war backdrop. Prussians na yaarna Germany, Poland and parts of Austria. Ivanga ellarume onna sendu Prussians appingra oru form aagi avanga they are attacking France. And here Germans, they, in order to show their complete domination, they are trying to suppress the language of the French people. By suppressing their language, they could suppress their culture and they could induce, or they could inject their own culture into the nerves of the people of France. In a way they could rule peacefully. Okay, other than plan. So இங்க என்ன நடக்குது, திஸ் யூ நோ அல்ஃபோன்ஸ் டவுடட், இஸ் அ ஃப்ரெஞ்ச் நாவலிஸ்ட் அண்ட் சோஷியல் ரைட்டர். ஸோ இதெல்லாம் முன்னாடியே பார்த்தோம். அண்ட் ஐ எக்ஸ்பிளைன் யூ த பேக்ரவுண்ட், த சிவில் பேக்ரவுண்ட் ஆஃப் த ஸ்டோரி. அண்ட் நம்ம நரேட்டர், அதாவது நமக்கு இந்த ஸ்டோரியை சொல்ற த ஸ்கூல் ஸ்டூடெண்ட், ஹி இஸ் ஹெட்டிங் டுவர்ட்ஸ் அ ஸ்கூல். அண்ட் எம் ஹேமல், ஹி இஸ் அ ஃப்ரெஞ்ச் டீச்சர். அண்ட் ஹி said the students that he would ask the questions on participles la question kepen appdi sonnadanal namma protagonist and the narrator bayandikitte poraaru. And there he was very much surprised to see the entire back bench was always used to be empty, but now the elders were seated there, the city mayor was there, everybody was there. And அந்த வில்லேஜில் இருக்கிற, அதாவது இவரோட டவுன்ல இருக்கிற பெரியவங்கள்லேருந்து எல்லாருமே இருக்காங்க. ஹி வாஸ் வெரி சர்ப்ரைஸ் டு சி. அண்ட் இட் இஸ் அட் தட் டைம் எம் ஹேமல், ஹி சேஸ் தட் ஆஃப்டர் கெட்டிங் ஆஃப் ஃப்ரம் த சேர், ஹி சேஸ் மை சில்ட்ரன், திஸ் இஸ் த லாஸ்ட் லெசன் ஐ ஷால் கிவ் யூ. த ஆர்டர் ஹாஸ் கம் ஃப்ரம் பெர்லின் டு டீச் ஓன்லி ஜெர்மன் இன் த ஸ்கூல்ஸ் ஆஃப் அல்சேஸ் அண்ட் லொரைன். த நியூ மாஸ்டர் கம்ஸ் டுமாரோ, திஸ் இஸ் யுவர் லாஸ்ட் ஃப்ரெஞ்ச் லெசன், I want you to be very attentive. So, Berlin lende order vandiruchu. That is to teach only German in the schools of Alsace and Lorraine. So, kindly be attentive. This will be my last class. Naale lende ungalku German teach pandradhukku teacher vandruvaaru. Kindly be attentive appdin romba sogama solraaru. So, here, he also explains the mistakes he had did. Adavadhu, இதன் மூலமா அவர் இன்னொரு விஷயமும் சொல்றாரு. எப்படின்னா, why we should not postpone things, நம்ம ஏன் எந்த ஒரு விஷயத்தையும் தள்ளி போடக்கூடாது அப்படின்னு சொல்றாரு பாருங்க. Your parents were not anxious enough to have you learn. They preferred to put you to work on a farm or at the mills so as to have a little more money. And I have been to blame also. Have I often sent you to water my flowers instead of learning your lessons? And when I wanted to go fishing, did I not just give you a holiday? So இவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, உங்க பேரண்ட்ஸ் எப்ப பார்த்தாலும் they wanted you to earn, இல்லையா, எப்ப பார்த்தாலும் நீங்க ஏதாவது சம்பாதிச்சு கொண்டு வந்தா போகுதா இருந்தாங்க, அவங்க நீங்க படிக்கணுங்கிறதுல ஆர்வம் காட்டல. அண்ட் நான் மட்டும் என்ன பண்ணேன், நானும் உங்க என்னோட தோட்டத்துக்கு போய் ஃப்ளவர்ஸுக்கு வாட்டர் பண்ணு, இல்லை நான் ஃபிஷிங் போறப்ப உங்களுக்கு ஹாலிடேஸ் எல்லாம் கொடுத்துட்டு இருந்தேன். So how bad is it about postponing things? அதாவது situation overnightல change ஆகலாம். Okay, situation might change. அண்ட் அது நார்மல் ஆகிறதுக்கு இன்னும் கொஞ்சம் நாள் ஆகலாம். அது தப்பான சேஞ்சா இருந்துச்சுன்னா மறுபடியும் நார்மல்ஸி வர்றது கொஞ்சம் வருஷங்கள் ஆகலாம். பட் லுக் அட் த டேஞ்சர் ஆஃப் போஸ்ட்போனிங் திங்ஸ், நாளைக்கு படிச்சுக்கலாம், நாளைக்கு நடத்திக்கலாம் அப்படின்னு இவர் தள்ளி போட்டே வந்ததுனால திடீர்னு வார்ல ஃப்ரெஞ்ச் ஆர்மி தோத்துருச்சு. இவருக்கு இப்போ இவரோட லாங்குவேஜோட ரூட்ஸே இல்லாம பசங்க வளருவாங்களே அப்படிங்கிற ஒரு வருத்தம். ஓகே, தென் ஃப்ரம் ஒன் திங் டு அனதர் M. Hamel went on to talk of the French language, saying that it was the most beautiful language in the world, the clearest, the most logical, that we must guard it among us and never forget it. Because when a people are enslaved, as long as they hold fast to the language, it is as if they had the key to their prison. அதாவது என்ன சொல்ல வராருன்னா, he is talking about the, you know, the richness or the vastness of French language. See, French language வந்து உலகத்தையே ரொம்ப பியூட்டிஃபுல்லான லாங்குவேஜ், ரொம்ப கிளியரான, ரொம்ப லாஜிக்கலான ஒரு லாங்குவேஜ். அதை நம்ம கண்டிப்பாக பாதுகாத்தாகணும்.
தயவு செஞ்சு ஈவன் தோ யூனோ த காலனைசர்ஸ் மை டீச் யூ த ஜெர்மன் லாங்குவேஜ் ஜெர்மன் லாங்குவேஜை டீச் பண்ணாலும் ஜெர்மன் கிராமர் டீச் பண்ணாலும் டோன்ட் கிவ் அப் ஆன் யுவர் நேட்டிவ் டங் பிகாஸ் த லாங்குவேஜ் இஸ் த ஒன்லி கீ டு யுவர் பிரசன்ட் அந்த டாமினேஷன்ல இருந்து எல்லாம் நீ தப்பிக்கிறதுக்கு லாங்குவேஜ் தான் பெரிய ரோல் பிளே பண்ணும் அப்படின்னு சொல்றாரு அது எப்படி சார் லாங்குவேஜ் பெரிய ரோல் பிளே பண்ணும் அப்படின்னா டேக் அவர் இன்ஸ்டன்ஸ் ஆர் மகாகவி பாரதியார் ஓகே தமிழ் லாங்குவேஜ்ல தமிழ் பீப்புளுக்கு அவர் எழுதின சுதந்திர பற்று ஊட்டக்கூடிய பாடல்களால மட்டும்தான் ஹி பிளேட் அ ஹியூஜ் ரோல் இன் இந்தியன் ஃப்ரீடம் ஃபைட் ஓகே ஸோ அந்த ஒரு உணர்ச்சி ஓகே அந்த ஒரு ஸ்பிரிட் ஆஃப் ஃப்ரீடம் ஓகே ரொம்ப ரொம்ப விகரஸா ரொம்ப ஒரு ஒரு ஆங்ஷியஸா ஒரு ஒரு வெறியோட அவர் எழுதுனா அந்த ஒரு ஒரு ஃபயரி ஸ்பீச்சஸ் ஃபயரி போயம்ஸ் இது எல்லாம் தான் நமக்கு அந்த மூமெண்ட்டுக்கு ஒரு ஒரு எப்படி சொல்றது ஒரு கேட்டலிஸ்ட் மாதிரி ஓகே ஒரு தூண்டுகோள் மாதிரி இருந்துச்சு ஸோ நாட் ஓன்லி த ஃப்ரெஞ்ச் லாங்குவேஜ் ஆல் லாங்குவேஜ் இன் த வேர்ல்ட் ஹாவ் இட்ஸ் ஓன் சிக்னிஃபிகன்ஸ் த ஒன்லி திங் இஸ் இம்போஸ் பண்ணக்கூடாது வி ஹாவ் டு லேர்ன் பை அவர் விஷ் ஓகே same goes to our Tamil language also even though you know we are learning English for survival we should not give up on our mother tongue understood so next at once the church clock struck 12 then the angelus at the same time moment of the trumpets of Prussians returning from drill sounded under our windows M. Hamel stood up very pale in his chair I never saw him so tall. 12 மணி ஆயிடுது ஸோ ப்ரூஷியன்ஸ் ஒரு ட்ரம்பர்ஸ் சேர்க்குது ஸோ ஒரு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு கண்ட்ரியை கேப்சர் பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த கேப்சர் பண்ணவங்களோட ஆர்மி வந்து ஒரு பரேட் மாதிரி வருவாங்க சிட்டிக்குள்ள எல்லாம் டு ஷோ தட் வி ஹாவ் ஆக்கியூபைட் யுவர் டெரிட்டரி நாங்கள் உங்கள் இடத்த ஆக்கியூபை பண்ணியாச்சு அப்படின்னு காட்டுறதுக்காக ட்ரம்பர்ஸ்லாம் இது பண்ணிட்டு வருவாங்க ஒரு ட்ரில் மாதிரி பண்ணிட்டு வருவாங்க ஸோ அந்த சவுண்ட் கேட்குது நவ் எம் ஹேமல் ஃப்ரெஞ்ச் டீச்சர் ஹி ஸ்டுட் அப் ரொம்ப சோகத்தோடு எழுச்சி நிற்கிறார் இங்கே எம் ஹேமல் நீங்கள் என்டையர் அந்த ஒரு ஃப்ரான்ஸ் அப்படிங்கிற ஒரு நேஷனே இவங்க முன்னாடி தோத்துருச்சே அப்படின்னு வருத்தத்தோடு எழுச்சி நிற்கிற மாதிரி நம்ம நினச்சிக்கலாம் தென் ஹி டர்ன் டு த பிளாக் போர்ட் டுக் அ பீஸ் ஆஃப் சாக் அண்ட் பேரிங் ஆன் ஹிஸ் ஆன் வித் ஆல் ஹிஸ் மைட் ஹி ரோட் ஆஸ் லார்ஜ் அஸ் ஹி குட் வை வி லவ் ஃப்ரான்ஸ் ஸோ ரொம்ப மன வருத்தத்தோட ரொம்ப பெயினோட ஹி ஸ்டுட்ஸ் அப் ஃப்ரம் த சேர் அண்ட் ஹி ரைட்ஸ் ஆன் த போர்ட் வை வி லவ் ஃப்ரான்ஸ் என்ன சார் மீனிங் அப்படின்னா வை வி லவ் ஃப்ரான்ஸ் இஸ் அன் எக்ஸ்பிரஷன் யூஸ்ட் இன் ஃப்ரெஞ்ச் டு ஷோ பேட்ரியாட்டிசம் இட்ஸ் டிஃபிகல்ட் டு டிரான்ஸ்லேட் த டேர்ம் லிட்ரலி இன் டு இங்கிலீஷ் பட் இட் ஜென்ரலி மீன்ஸ் லாங் லிவ் ஃப்ரான்ஸ் வாழ்க பாரதம் ஜெய்ஹிந்த் எல்லாம் சொல்றோம் இல்லையா ஸோ அந்த மாதிரி வைவா லா ஃப்ரான்ஸ் ஸோ தட் ஷோஸ் அ ஸ்பிரிட் டுவர்ட்ஸ் எ கண்ட்ரி ஓகே மோஸ்ட் ஆஃப் அஸ் வாட் வி ஆர் லேக்கிங் நவர்டேஸ் இஸ் வி ஆர் லேக்கிங் த ஸ்பிரிட் ஆஃப் பீயிங் ஒன் ஒரு இந்தியா அப்படிங்கிற ஒரு நேஷனோட ஒரு பற்று அது எப்படி இருக்கணும்னு ஒரு ஸ்கூல் மாஸ்டர் மூலமா ஒரு ஃப்ரான்ஸில் நடந்த ஒரு இன்சிடென்ட் மூலமா நமக்கு எல்லாம் அது கிடைக்குது அப்படின்னா வி ஹாவ் டு கெட் த மெசேஜ் ஓகே சும்மா வந்தோம் படித்தோம் மார்க் வாங்கினது இல்லாமல் வி ஹாவ் டு கெட் இந்த மாதிரி ஒரு லெசன் நமக்கு இருக்குது அப்படின்னா சார் ஃப்ரான்ஸில் நடந்தது இது ஏன் சார் நமக்கு சொல்கிறாங்க அப்படின்னா வி ஹாவ் டு லேர்ன் ஃப்ரம் தம் எதையும் எதை எதையாக இருந்தாலும் யாரை பார்த்து வேணாலும் நம்ம கற்றுக்கலாம் ஓகே ஸோ த்ரூ திஸ் தே ஆர் ட்ரைங் டு சே தட் வி ஹாவ் டு பி பேட்ரியாட்டிக் டுவர்ட்ஸ் அவர் நேஷன் வி ஷுட் நாட் ஆர் வி மஸ்ட் நாட் வி ஷுட் நெவர் Forget that India is our nation and ஒரு பற்று இருக்கணும் First, you are a citizen of this country then for you know for other things understood so this is what happens in the last lesson hope you understood the thing and kindly note down the synonyms and antonyms உங்களுக்கு I have given you just selected paragraphs since though these are some important paragraphs that took the story forward நீங்க ரீட் த என்டையர் ஸ்டோரி மார்க் த சினானிம்ஸ் அண்ட் ஆன்டனிம்ஸ் எதெல்லாம் டஃபாக இருக்கோ மார்க் பண்ணி மீனிங் பண்ணுங்க மீனிங்லாம் அண்டர்லைன் பண்ணி எழுதி வைங்க வைல் வி ஆர் ஹேவிங் யர் ஆன்லைன் செஷன் ஆன் திஸ் கிளாஸ் வீல் ஹாவ் அ டீடைல் டிஸ்கஷன் உங்கள் டவுட்ஸ் எல்லாத்தையும் வாங்கி கேட்டுக்கலாம் தேங்க்யூ ஸ்டூடெண்ட்ஸ்